இந்த வீடியோல MI 10i 5G அந்த ஸ்மார்ட் போனுடைய ஃபுல் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். கேமரா எப்படி இருந்துச்சு, பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்ற எல்லாத்தையும் பத்தி பேசலாம். சோ அதுக்கு முன்னால நீங்க பாத்துட்டு இருக்கிறது சாண்டா குவால் தமிழ் தி சயின்ஸ் ஆஃப் தி டேஸ் டெக்னாலஜி. இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழ இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோஸும் உங்களுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வந்துரும். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்மார்ட் போனுடைய பில்ட் குவாலிட்டில இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த ஸ்மார்ட் போன்ல பேக்ல கொரில்லா கிளாஸ் வெர்ஷன் 5 கொடுத்திருந்தாங்க. சோ இது ஒரு நல்ல விஷயம் தான், பாக்குறதுக்கு லுக்காவும் இருக்கு, மொபைலையும் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது. சோ இந்த கொரில்லா கிளாஸ் வெர்ஷன் 5ல வந்து பின்னால வந்து இந்த ஸ்மார்ட் போன்ல பிங்கர் பிரிண்ட் படாது அப்படின்றதா சொல்லியிருந்தாங்க. பெசிபிக் சன்ரைஸ் இந்த ஸ்மார்ட் போன்ல பெசிபிக் சன்ரைஸ் கலர்ல மட்டும்தான் வந்து அந்த பிங்கர் பிரிண்ட் படல அப்படின்னு சொல்ல முடியாது, படுது பட் தெரியல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். மத்த கலர்ல நான் யூடியூப்லயும் கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், அன்பாக்சிங் வீடியோஸ் எல்லாம். சோ அதுல வந்து மத்த கலர்ஸ்ல பிங்கர் பிரிண்ட் எல்லாம் படுது அப்படின்றதா சொல்லியிருந்தாங்க. இந்த பெசிபிக் சன்ரைஸ் கலர்ல மட்டும் பிங்கர் பிரிண்ட் படல அப்படின்னு சொல்ல முடியாது, படுது பட் ஆனா அது நம்மளுக்கு தெரியல. சோ அடுத்ததான் இந்த ஸ்மார்ட் போனுடைய டிசைன் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சோ அந்த கேமரா பிளேசிங் மட்டும் கொஞ்சம் தூக்கிட்டு இருந்ததுனால பவுச் போட்டு மட்டும் தான் வந்து இந்த ஸ்மார்ட் போனை யூஸ் பண்ணணும். பவுச் போடாம யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து பவுச் போட்டு யூஸ் பண்ணும்போது கீழே வைக்கும் பொழுது எங்க ஸ்கிராச் ஆயிருமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சு. சோ இந்த ஸ்மார்ட் போன் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா பவுச் போடாம யூஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா அந்த கேமராஸ்ல கிராச்சஸ் விழுக தான் செய்யும். இல்ல அப்படின்னா அந்த கேமராஸ்க்கு தனியா கிளாஸ் வந்து அமேசான்ல கிடைக்குது. சோ அதை வாங்கி ஒட்டிக்கிட்டீங்க அப்படின்னா வந்து கீழே வைக்கும் பொழுது எந்த வித பயமும் இல்லாம வைக்கலாம், ஸ்கிராச் ஆயிடும் அப்படின்ற பயமே இருக்காது. அடுத்ததா வெயிட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பேசும்பொழுது இந்த ஸ்மார்ட் போன்ல நான் அக்யூரேட்டா மெஷர் பண்ண வரைக்கும் 214 கிராம் இருந்துச்சு. அடுத்ததா இந்த ஸ்மார்ட் போன்ல அட் எ சேம் டைம்ல டுவல் சிம் அல்லது ஒரு சிம் ஒரு மெமரி கார்டு வந்து யூஸ் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ அடுத்ததா இதுல ஹெட்போன் ஜாக் கொடுத்திருக்காங்க, டுவல் மைக் இருக்கு, டுவல் ஸ்பீக்கர்ஸ் இருக்கிறதுனால கேம் பிளே அப்போ ஒரு நல்ல ஒரு அட்ராக்டிவ் இருக்கு. சோ அடுத்ததா இந்த ஸ்மார்ட் போனுடைய செக்யூரிட்டி அப்படின்னு பேசும்பொழுது சைட் மவுண்டட் பிங்கர் பிரிண்ட் சென்சார் கொடுத்திருக்காங்க. சோ அந்த பிங்கர் பிரிண்ட் சென்சார் ரொம்பவே ஃபாஸ்டா இருந்தது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சோ ஃபேஸ் அன்லாக் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப டார்க்கான ஏரியால இருந்தா மட்டும்தான் வந்து ஃபேஸ வந்து ரெகக்னைஸ் பண்ணல, மத்தபடி லோ லைட் அண்ட் ஹைலைட் எல்லா இடத்துலயுமே வந்து கரெக்டா ஃபேஸ வந்து ரெகக்னைஸ் பண்ணுது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த ஸ்மார்ட் போன்ல சிக்னல் அப்படின்னு பேசும்பொழுது கம்மியான ஷேர் வேல்யூ தான் கொடுத்திருக்காங்க, நல்ல ஒரு சிக்னல் ஸ்ட்ரென்த்தும் கிடைக்குது. சோ இதே டைமிங்ல 5G சப்போர்ட்டும் இருக்கு. 5G சிம் இல்லாத ஒரே காரணத்தினால 5G வந்து நம்மளால வந்து டெஸ்ட் பண்ண முடியல. இந்த ஸ்மார்ட் போனுடைய டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தோம்னா Full HD Plus IPS பேனல் தான் கொடுத்திருக்காங்க. எந்த வித பிரச்சனையும் கிடையாது, பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. பிகாஸ் இதுல 120 Hz ரெஃப்ரெஷ் ரேட் கொடுத்திருக்காங்க. இந்த 120 Hz ரெஃப்ரெஷ் ரேட் அப்படின்றது அடாப்டிவ் ஜிங்க் ரெஃப்ரெஷ் ரேட் அப்படின்றதா சொல்லியிருந்தாங்க. இது உண்மையாவே ஆட்டோமேட்டிக்கா ரெஃப்ரெஷ் ரேட்டை எடுத்துக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எடுத்துக்கிடுது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பிகாஸ் நான் டெஸ்ட் பண்ண வரைக்கும் ஆட்டோமேட்டிக்கா அந்த ரெஃப்ரெஷ் ரேட் வந்து சேஞ்ச் ஆகிட்டு தான் இருக்கு. இந்த ஸ்மார்ட் போனுடைய ஸ்கிரீன்ல டாப் ரைட் கார்னர்ல வந்து இந்த ஸ்மார்ட் போனுடைய ரியல் டைம் ரெஃப்ரெஷ் ரேட் வந்து காட்டுது. சோ இதுல வந்து நம்ம யூஸ் பண்றதுக்கு தகுந்தாப்புல 50 Hz, 60 Hz, 90 Hz, 120 Hz ரெஃப்ரெஷ் ரேட் வந்து அடாப்டிவ் ரெஃப்ரெஷ் ரேட்டா தான் இருக்கு. சன்லைட்ல யூஸ் பண்ணும்போதும் தேவையான பிரைட்னஸ் இந்த ஸ்மார்ட் போன் கொடுக்குது. அடுத்ததா சாஃப்ட்வேர் சைடு வரும்பொழுது MIUI 12 Android 10 மேல ரன் ஆகுது. இந்த ஸ்மார்ட் போன்ல நிறைய பிளாட்வேர் ப்ரீ இன்ஸ்டால்டா இருந்தது. சோ நிறைய தேவையில்லாத ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. சோ அதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனபிள் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து டிசபிள் பண்ணலாம். இந்த MIUI ல ஒரு சில பக்ஸ் எல்லாம் இருந்தது. சோ அதெல்லாத்தையும் MI வந்து அடுத்த அப்டேட்ல வந்து சால்வ் பண்ணிட்டே வந்திருந்தாங்க. சோ பொதுவாவே MI அப்படின்றாலே வந்து எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரே ஒரு கேள்வி, இந்த ஸ்மார்ட் போன்ல ஆட்ஸ் இருக்கா அப்படின்றதுதான். சோ நான் பார்த்த வரைக்கும் இப்போ ஒரு அப் டு 15 டேஸ் வரைக்கும் இந்த ஸ்மார்ட் போனை யூஸ் பண்ணிருக்கேன். சோ நான் பார்த்த வரைக்கும் இந்த ஸ்மார்ட் போன்ல எந்தவித ஆட்ஸும் வரல. இனிமே கொண்டு வர அப்டேட்ல மேபி வரலாம். சோ அடுத்ததான் இந்த ஸ்மார்ட் போனுடைய பேட்டரி பக்கம் வந்தோம் அப்படின்னா 4820 mAh கொண்ட ஒரு பேட்டரி கொடுத்திருக்காங்க. சோ அதை சார்ஜ் பண்றதுக்கு 33 வாட்ஸ்க்கான ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இந்த ஸ்மார்ட் போன்ல இருக்கு. சோ அதை யூஸ் பண்ணி நம்ம இந்த ஸ்மார்ட் போனை வந்து 100% வித்தின் 1 ஹவர்ஸ்க்குள்ள சார்ஜ் பண்ண முடியும். சோ இந்த ஸ்மார்ட் போனை கண்டினியூஸா யூஸ் பண்றீங்க அப்படின்னா அப் டு 6 ஹவர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அவ்வளவுதான் யூஸ் பண்ண முடிஞ்சது. ஒரு நார்மல் யூசரா இருந்தீங்க அப்படின்னா அப்பப்ப வாட்ஸ்அப் போவேன், அப்பப்ப கால் பண்ணுவேன், அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா 1 டே வரைக்கும் யூஸ் பண்ணலாம். சோ அடுத்ததா இந்த ஸ்மார்ட் போனுடைய பெர்ஃபார்மன்ஸ்க்கு வரலாம். Snapdragon 750G 8nm ப்ராசஸர் கொடுத்திருக்காங்க. Adreno 619 அப்படின்ற ஒரு GPUல ரன் ஆகுது. சோ பெர்ஃபார்மன்ஸ் சைடு பார்த்தோம் அப்படின்னா வந்து எந்தவித குறையும் சொல்ல முடியாது. சோ அந்த அளவுக்கு டீசென்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். என்னுடைய டெய்லி யூசேஜ்ல இந்த ஸ்மார்ட் போனுடைய பெர்ஃபார்மன்ஸ்ல எந்தவித பிரச்சனையும் வந்து நான் பார்க்கல. சோ நான் யூஸ் பண்ண வரைக்கும் இந்த ஸ்மார்ட் போனுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருந்தது. கேமிங் பெர்ஃபார்மன்ஸ்க்கு வந்தோம் அப்படின்னா Snapdragon 750G Adreno 619 GPU கொடுத்திருக்கிறதுனால எந்தவித பிரச்சனையும் வரல. டீசென்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. இந்த ஸ்மார்ட் போன்ல இன்பில்டா கேம் பூஸ்டர் இருக்கிறதுனால எந்தவித டிஸ்டர்பன்ஸும் இல்லாம கேம் பிளே பண்ணலாம். சோ அடுத்தது இந்த ஸ்மார்ட் போன்ல ஹீட்டிங் இஷ்யூ இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஹீட்டிங் இஷ்யூ இருக்கு. நான் இது வரைக்கும் அப் டு 15 டேஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிருக்கேன்.
யூஸ் பண்ண ஒரு நாளும் டெய்லி இந்த ஹீட்டிங் இஷ்யூ வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஹீட்டிங் அப்படின்னா பெருசாலாம் ஒண்ணும் கிடையாது. எம்ஐ ஸ்மார்ட் போன்ல பேசிக்கா எப்படி ஹீட்டிங் ப்ராப்ளம் வருமோ அதே மாதிரி இந்த ஸ்மார்ட் போன்லயும் ஹீட்டிங் ப்ராப்ளமும் இருக்கு. பிகாஸ் அதுல ஸ்னாப்டிராகன் 750G ப்ராசஸர் இருக்கு, 120Hz ரெஃப்ரெஷ் ரேட் கொடுத்திருக்காங்க. சோ அடுத்ததான் இந்த ஸ்மார்ட் போனுடைய மெயின் பார்ட் கேமராவை பத்தி கண்டிப்பா பேசியே ஆகணும். இந்த ஸ்மார்ட் போன்ல 108 மெகா பிக்சல் கொண்ட ஒரு குவாட் கேமரா செட்டப் கொடுத்திருக்காங்க. சோ இது வந்து சாம்சங் உடைய சென்சார் தான். 8 MP ல ஒரு வைட் ஆங்கிள் சென்சார் கொடுத்திருக்காங்க. 8 MP க்கு அந்த சென்சார் என்ன பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணுமோ அதை இந்த சென்சார் வந்து கொடுக்குது. சோ வைட் ஆங்கிள் ஷாட்ஸ் எல்லாமே வந்து நல்லா தான் இருந்தது. 2 MP ல ஒரு மேக்ரோ சென்சார் கொடுத்திருக்காங்க. இந்த மேக்ரோ சென்சார் அப்படின்னு பேசும்பொழுது அந்த அளவுக்கு கிளியரன்ஸ் வந்து எதிர்பார்க்க முடியாது. சோ 2 MP அப்படின்றதால அதுக்கு என்ன தர முடியுமோ அந்த குவாலிட்டியை வந்து இந்த மேக்ரோ சென்சார் கொடுக்குது. சோ அடுத்ததா 2 MP ல ஒரு டெப்த் சென்சார் கொடுத்திருக்காங்க. அந்த 2 MP க்கு இந்த சென்சார் என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்குது. நல்ல போர்ட்ரைட் ஷாட்ஸ் எல்லாம் எடுக்க முடியுது. டெப்த் ஒரு ஆப்ஜெக்ட போக்கஸ் பண்ணும்பொழுதும் நல்ல ஒரு போக்கஸிங் கிடைக்குது. சோ அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா 108 மெகா பிக்சல் கொண்ட ஒரு பிரைமரி கேமரா கொடுத்திருக்காங்க. இந்த 108 மெகா பிக்சல் அப்படின்றது நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. இந்த பிரைமரி கேமராவை யூஸ் பண்ணி ஷூட் பண்ண ஷாட்ஸ்ல வந்து கிளாரிட்டி எந்த விதத்திலயும் வந்து லாஸ் ஆகல. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த இமேஜ் வந்து நான் சும்மா தான் ஷூட் பண்ணது. இதை ஷூட் பண்ணதுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு டீடைல்ஸ் இருக்கு அப்படின்ட்டு ஜூம் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஜூம் பண்ணி பார்க்கும்பொழுது அதுல வந்து ஒரு இன்செக்ட் உட்கார்ந்தது வந்து தெரிஞ்சிச்சு. சோ இந்த 108 MP கேமராவோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்கு. சோ அடுத்ததா 16 மெகா பிக்சல்ல ஒரு ஃப்ரண்ட் கேமரா கொடுத்திருக்காங்க. சோ அந்த கேமரா வந்து பெருசா ஒன்னும் சொல்லிக்கிறதுக்கு இல்ல, நார்மல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. சோ நைட் மோட்ல மட்டும் ரொம்ப லோ பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுக்குது. பட் பேக்ல நைட் மோட்ல பாத்தீங்க அப்படின்னா வந்து நல்ல ஒரு கிளியரன்ஸ் கிடைக்குது. இந்த ஸ்மார்ட் போன்ல இருக்கக்கூடிய கேமராஸை யூஸ் பண்ணி ஷூட் பண்ற ஷாட்ஸ் எல்லாத்துக்கும் கலர்ஸ் அப்படின்னு பேசும்பொழுது நேச்சுரலா கலர்ஸ் வந்து எதிர்பார்க்க முடியாது. சாஃப்ட்வேர் சைட்ல யூஸ் பண்ணி கலர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ஹெவியாவே பண்ணிருக்காங்க. ஒரு சில பேத்துக்கு அந்த நேச்சுரலான கலர்ஸ் பிடிக்கும், ஒரு சில பேத்துக்கு அந்த ரெட்மியோட அந்த கலர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பிடிக்கும். சோ ஓவராலா இந்த ஸ்மார்ட் போன்ல இருக்கக்கூடிய கேமரா செட்டப் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. சோ அடுத்ததா கேமரா ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரோ மோட் கொடுத்திருக்காங்க. போர்ட்ரைட் ஷாட்ஸ் எடுத்துக்க முடியும், ஸ்லோ மோஷன் வீடியோ ஷூட் பண்ண முடியும், ஷார்ட் வீடியோ ஷூட் பண்ண முடியும், vlog வீடியோவும் ஷூட் பண்ண முடியும். சோ இதை தவிர இந்த ஸ்மார்ட் போன்ல அட் தி சேம் டைம்ல டுவல் வீடியோ ஷூட் பண்ண முடியும். அதாவது ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு கேமராஸையுமே யூஸ் பண்ணி அட் தி சேம் டைம்ல வீடியோ ஷூட் பண்ண முடியும். இந்த ஆப்ஷன் வந்து பர்சனலா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. vloggers-க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ அதே மாதிரி க்ளோன் வீடியோ ஷூட் பண்றதுக்கான ஆப்ஷனும் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இதுக்காக நம்ம எந்தவித எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனையும் வந்து யூஸ் பண்ண தேவையில்ல. சோ இப்போ நம்ம இந்த ஸ்மார்ட் போனை யூஸ் பண்ணி ஷூட் பண்ணா ஒரு சில சாம்பிள்ஸையும் வந்து பார்க்கலாம். சோ யாரெல்லாம் இந்த ஸ்மார்ட் போனை வாங்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பட்ஜெட் செக்மெண்ட்ல எனக்கு ஒரு நல்ல ப்ராசஸர் வேணும், நல்ல ஒரு குவாலிட்டியான கேமரா வேணும், நல்ல ஒரு டிசைனோட இருக்கணும் ஸ்மார்ட் போன் பாக்குறதுக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா சோ அவங்க எல்லாருமே வந்து இந்த ஸ்மார்ட் போனை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். கேமர்ஸ் இந்த ஸ்மார்ட் போனை வாங்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேட்டரி நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா இந்த ஸ்மார்ட் போனை வந்து சூஸ் பண்ணலாம். பெர்ஃபார்மன்ஸ் சைட்ல இருந்து எந்தவித பிரச்சனையும் வந்து வராது. இது பேட்டரியும் ஃபுல்லா ட்ரெயின் ஆயிருச்சு அப்படின்னா இதுல வந்து 33 வாட்ஸ்க்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இது ஒரு பிளஸ் பாயிண்ட். சோ இதை யூஸ் பண்ணி 1 ஹவர்ஸ்க்குள்ள சார்ஜும் பண்ணிக்கலாம். சோ அவ்வளவுதான் இந்த ஸ்மார்ட் போனுடைய ஃபுல் ரிவ்யூ வீடியோ. சோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வீடியோ ஷேர் பண்ணுங்க. இது போல மேலும் ஒரு அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் தி சயின்ஸ் ஆஃப் தி டே இஸ் டெக்னாலஜி.